ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சளி இருமலுக்கு ரொம்ப நல்ல மருந்தா இருக்கக்கூடிய ஹெர்பல் டீ எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த டீ ரொம்ப ரொம்ப ஈஸியா நம்ம செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே சமயம் சளி இருமலுக்கு ரொம்ப நல்ல மருந்தா இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்துல 2 கப் அளவுக்கு நான் தண்ணி ஊத்துறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அதுல 1/4 கப் அளவுக்கு நான் கொத்தமல்லி விதைகள் ஆட் பண்றேன். அது கூடவே 3 கிராம்பு அதையும் ஆட் பண்ணிக்கங்க. 2 துண்டு பட்டை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஏலக்காயை இடிச்சிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இடிச்சிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கங்க. ஒரு 10 இருந்து 15 மிளகு லைட்டா தட்டிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் அதையும் ஆட் பண்ணிக்கங்க. இது எல்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். 2 நிமிஷம் போல நல்லா கொதிக்கட்டும். இப்ப நல்லா கொதிச்சிருச்சு. லைட்டா கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல அடுப்பை சிம்ல வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல இதை மூடி வச்சிருங்க. இப்ப 5 நிமிஷம் போல நல்லா மூடி வச்சு குக் பண்ணியாச்சு. இது நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்றேன். நீங்க பனங்கற்கண்டு, பனவெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த அளவு குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு வடிகட்டில நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்ப நல்லா வடிகட்டியாச்சு. இப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஹெர்பல் டீ ரெடி ஆயிடுச்சு. இந்த டீயை நீங்க இதே மெத்தட்ல செய்யும் போது டேஸ்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே சமயம் சளிக்கும் இருமலுக்கும் இது ரொம்ப நல்ல மருந்தா இருக்கும். வெறும் 2 நாள் குடிச்சாலே போதும், ரொம்ப நல்ல டிஃபரன்ஸ் தெரியும். இந்த டீயை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.